அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு பப்புஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் ஈரல் வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போறோங்க. இது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளுங்க. கண்டிப்பா பண்ணி பாருங்க, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நான் தேவையான பொருள் சொல்றேங்க. சிக்கன் ஈரல் 1/2 கிலோ எடுத்துருக்கேங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவுங்க. இவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இதை நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். நான் பெரட்டிட்டு காமிக்கிறேன். ஈரல் நல்லா பெரட்டி வச்சுட்டேங்க. இதை நான் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 1/2 மணி நேரம் வச்சுக்க போகிறேங்க. 1/2 மணி நேரம் வச்சுட்டு எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாங்க. ஈரல் பெரட்டி வச்சு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வாங்க ஈரல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானது கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அந்த பெரட்டி வச்சுருக்க ஈரல் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நல்லா பெரட்டி விடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. பாருங்க, ஈரல் நல்லா வணங்கிருச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நல்லா எண்ணெயிலே வணங்கணுங்க, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஈரல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.